ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ஹாப்பி பர்த்டே. ஆமாங்க, இன்றைக்கி என் தங்கச்சியோட பர்த்டே. ஸோ காலையில் எழுந்த உடனே நம்ம ஒரு லாங் ட்ரைவ் போகலான்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கு நடுவில் தான் இது எங்களோட பாசமலர் ஒரு கொஞ்சல்ஸ். கார் எடுத்துகிட்டு கிளம்பின உடனே பாட்டு போட்டால் எங்கள் அப்பா அம்மாவோட ரொமான்ஸை பாருங்க. இதெல்லாம் தேவையா? எல்லாம் எங்கள் நேரம். ஆனால் இப்படி தான் நாங்கள் காரில் போனால் இவங்க இப்படி தான் ரொமான்ஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. அதுக்கு நடுவில் இந்த மேடம் வேறு பர்த்டே விஷஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணியே இவங்களும் பிஸி ஆகிட்டாங்க. கூட்டா கூட கண்டுக்க மாட்டேங்கிறா பாருங்களேன். சிரிப்பா பாரு. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பார்த்து பாடு. வைத்தவன் யாரு பெண்ணே பெண்ணே நீ ரெண்டு முழுத்தல பாய போடையா சண்டை வந்துச்சா தள்ளி படுமையா. எங்க அப்பா இவ்வளோ நேரம் சும்மா இருந்துட்டு இந்த பாட்டுக்கு மட்டும் எப்படி வைப் பண்ணுறாரு பாருங்களேன். இதில் கொஞ்சம் ரொமான்ஸ் வேறு கொடுமைடா. இதெல்லாம் பார்க்கணுன்னு எழுதியிருக்கு. இதில் பத்ததுக்கு எங்கள் அம்மா வேற அவங்க பாட்டுக்கு வைப் பண்ணிட்டு வராங்க. ஸ்டெப்ஸ் மரம் ஏதாவது வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நாங்கள் வந்த இடம் தான் ப்ளூ ஃப்ளாக் பீச். சச் அ காம் பிளேஸ். அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே என்னை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு காற்று அடிக்குதுன்னு. சரியான காற்று. ஒரு குட்டியாக கப்பல் ஃபோட்டோஷூட்லாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் மெயின் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். பீச் தான். இங்கே பார்த்தீங்கன்னா லேக் அண்ட் பீச் ரெண்டுமே ஒன்று சேர்கிற இடம். செம்மையாக இருந்தது. நான் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ஈசிஆரில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லலாம். இந்த குப்பையெல்லாம் இக்னோர் பண்ணிவிடுங்க, அது அப்படி தான் இருக்கே, அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த பிளேஸ் அண்ட் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இந்த புயல் காற்றுங்கிறதுனால இந்த மாதிரி இடத்துக்கு யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அங்கே கயிறெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. கைத்தை தாண்டி உள்ளே போயிட்டு 2 ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே உள்ளே போயிட்டோம். ஆனால் அடிக்கிற காற்றுல ஏற்கனவே இருக்கிற 4 முடி நாசமாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி கொண்டையும் எடுத்து போட்டுக்கிட்டேன். அந்த கொண்டை கூட சரியாக வரலங்க. அடிக்கிற காற்றுல கொண்டை கூட பிச்சுக்கிட்டு வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். எனக்காவது 4 முடி இருக்குன்னு கொண்டு போட்டேன். இவர் எதுக்கு இதை கட்டுறாருன்னு எனக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. எங்களுக்கு நடுவில் மாட்டிட்டு பர்த்டே பேபி ரொம்பவே காண்டாயிட்டாங்க. இங்கே இவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் இவங்க எவ்வளோ ஜாலியாக கப்பலாக படுத்துட்டாங்க பார்த்தீங்களா. எங்கள் அப்பா பக்கத்தில் நான் படுக்க விட வேணாம், தலையை விட்டு நான் போய் படுத்துட்டேன். நான் பக்கத்தில் இருக்கும்போது இவரோட கை எங்கே போகுது பார்த்தீங்களா. சின்ன பொண்ணுன்னா சின்ன பொண்ணு மேலே தான்ப்பா இவர் பாசமாக இருக்காரு. ஃபைனலி எங்கள் தங்கச்சியோட பர்த்டே சூப்பராக முடிஞ்சு போச்சு. இந்த டேவோட குட்டி விலாகும் இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.